Good. Pause. Good. Same. Good. Pause. Good. Pause. Good. Pause. Good. ட்ரை பாக்ஸ் அகாடமியுடைய ஸ்டேட் லெவலுக்கான மெடலிஸ்ட் இது. இந்த கோல்டு மெடல் எடுத்து தமிழ்நாட்டுடைய 2 கோல்டு மெடல் கிடச்சி. அதை ஃபஸ்ட்டு பாய்ஸுடைய கோல்டு மெடல் ஒன்று தான். அது பாய்ஸ் பண்ணாருங்க அண்டர் 14. கோச் மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணுங்க? மழை வந்தால் கோச் மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணுங்க? மழை வந்தால் கஷ்டம் சார், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது மழை வந்து என்ன பண்ணுவோங்கன்னா, நாங்கள் அதுக்குள்ளே என்ட்ரன்ஸ் இருக்குது, ஒரு ஸ்டேஜ் மட்டும் தான் இருக்குதுங்க, ஸ்டேஜ் உள்ளே போய்டுவோம். மழை வந்து எங்களுக்கு மழை தான் எங்களுக்கு பெஸ்ட்டு எதிரி. இந்த அவுட் ஆஃப் ஆரில் பண்ணுறது எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒரு இது. சரி, என்ன வேறு வழி இல்லை. இப்போ இருக்கிற சூழ்நிலை எப்படின்னா வேறு வேணும் கிடைக்குது சென்னையில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் வேணும் பொறுத்தவரையும் மழை இல்லைன்னா ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக பண்ணிட்டு போய்டுவோம். மழை வந்ததுன்னா எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஓகே, இப்போ நான் கொடுத்த லெசன் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? கொடுத்த லெசன் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த 1 to double missing, 1 to இந்த double missing left right, இந்த missing இந்த ரைட்ல 3 punches, இந்த காம்பினேஷன். ஓகே, ரெடி? double missing 1 2 left right, missing ரைட்ல 3. Good. Same. Yes. Good. Good. Sorry. Good. Movement. Good. Pause. Good. Good. Pause. Good. Right. Movement. Circle. Good. Same. Good. Only single right. Upper left right. Okay. Double left right. Double missing. Right. Upper left right. Right. Upper right. Right left right. Good. Right left right. Right up right. Slipping last is. Good move. Good move. Fire. Very good. Hey. Good. Fire. Ulla varano. Fire. Good. Fire. Hey. Good. Hey. Hey. Upper right. Last lesson. Hi. Last lesson that comes. 1 to missing, double missing, 4 punches. Upper left right. The slip right, upper left right. 4. Upper left right. Good. 4. Mala padding. Right up right. Good. Fatla. 4. Hey. Higher. Hey. High. Hey. 4. Hey. Last. Upper right lower. 4. Down missile. Upper left right. Missile. Right up left. அது கரெக்டாக ரைட் ஸ்டாப் அவுட் வெளியே போகலாம். ஒன்று மட்டும் ஷோபா குதிரை பரத்து வராது. சரியா? 1 to ஷோபா 1 2. Pause. Long body வெளியணும். Good. Develop right ஷோபாக்ல. Good. Fire. Good. Same. Good. Pause. Good. Same. Good. Pause. Good. Pause. Good. Pause. 1 to ஷோபா right left right. Right up right. Right up left right. Right. Right up right. Nalladi. Good. Movement. Right up right. Right. Same. Good. One up right. Left right. Right left. Right up right left. Right up left. Right. One left. One up left. Right left. Good. Right up right. Right up left. Good. One left. One up right. Right left. Good. Right up right. Sorry. Right up last. Good. One left. Hey. Speed level. One up right. Good. Move. Right left. Good. Right up right. Good. Up right.
out. Thickness in the combination, the bang right left right. First நான் இப்படி குத்துறேன், அதுக்கப்புறம் இப்படி குத்துறேன். Want to slip upper left right, slip right left right. Right left right setting. Want upper right. Right left right, okay? Good. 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 Same right up right in this side. Good. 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 Right up right, okay? Hey. Good. Hey. Sorry. Hey. Hey. Udama. Good. Right left right, missy right left right, bowing, slipping upper left right. Right up right. Slip upper left right. Hey. Fire. Hey. Hey. Fire. Fire. Right left right upper double up left right. Okay. Double up left right last. Hey. Hey. Fire. Hey. Hey. Sorry. Hey. Hey. Fire. Patala. Fire. Last a sickness in the combination. Left to the bang right up right, okay? Bang, sorry. Hey. Ipa. Adi. Hey. Fire. Hey. Fine. 2024 உத்தரப்பிரதேஷ்ல பார்த்தீங்கன்னா சில்வர் மெடல், இந்த நேஷனல் மெடல் சில்வர் மெடல் சுஜித். நெக்ஸ்ட் மெடல் பார்த்தீங்கன்னா நேஷனல் இந்த சிபிஎஸ் 2025 ஹரியானாவில் நடந்த கோல்டு மெடலுங்க. சிபிஎஸ்ல நடந்த லெவலில் நேஷனல் லெவலில் கோல்டு மெடலுங்க. இவர் பார்த்தீங்கன்னா போன வருஷம் 2025ல பார்த்தீங்கன்னா எஸ்எஃப்ஐ தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் நேஷனல் கேம் நடக்கிற ஸ்கூல் கேம்ல நடந்ததுல பார்த்தா கோல்டு மெடல். இப்போ லேட்டஸ்டா வந்து பிஎஃப்ஐல நடந்த சப் ஜூனியர் அண்டர் 14 வந்து அண்டர் 15 நடந்த ஏஜ் கேட்டகரியில் இந்த கோல்டு மெடல் எடுத்து தமிழ்நாட்டுடைய 2 கோல்டு மெடல் கிடைச்சி. அதில் ஃபர்ஸ்ட் பாய்ஸுடைய கோல்டு மெடல் ஒன்று தான். அது பாய்ஸ் பண்ணாருங்க அண்டர் 14ல். அதில் 3 மெடல் எங்களுடைய அச்சீவ்மெண்ட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 5 இயர்ஸில் உடைய அச்சீவ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தொடர்ந்து ஒரு 3 வருஷம் 2024, 25 25ல 2 பேர் பண்ணாங்க. 26ல தொடர்ந்து பண்ணிடுறாரு. தொடர்ந்து 2 வாட்டி சாம்பியன்ஷிப்பாக இருக்கிறாரு, சாம்பியனாக இருக்கிறாரு நேஷனல் லெவலில். ட்ரை பாக்ஸ் அகாடமியுடைய ஸ்டேட் லெவலுக்கான மெடலிஸ்ட் இது. பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லெவலில் நடக்கிற ஆர்டிஎஸ் பிடிஎஸ் சொல்லுவாங்க. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நடந்து முடிச்சு ஸ்டேட் லெவலில் நடந்த கோல்டு மெடல் எடுத்த பிள்ளைங்க உங்களுடைய இதில் இருக்கிறாங்க. 2வது பிஎஃப்ஐயில் நடக்கிற நம்மளுடைய தமிழ்நாடு அசோசியேஷன் ஸ்டேட் தமிழ்நாடு ரீதியாக நடக்கிற நேஷனல்ஸ்க்கான செலக்ட் பண்ணி கோல்டு மெடல் எடுத்த பிள்ளைங்க தான் இவங்கலாம். இது இல்லாமல் இன்விடேஷன் டோர்னமெண்ட் நடக்கிற எல்லா டோர்னமெண்ட் பண்ணுற பசங்க இருக்கிறாங்க. ஓவராலாக இந்த ட்ரைபாக்ஸ் அகாடமியில் அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஒரு மெடலிஸ்ட்ல இருக்குது. எங்களுக்கு ஒரு சந்தோஷமா ஒரு கௌரவமாகவும் நாங்கள் நினைக்கிறோம். இந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டாக ஃபாலோ பண்ணுறது ஒரு சந்தோஷமா சப்போர்ட்டாகவும் இருக்குது. இதோடைய கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா கப் பாக்ஸிங் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ்லேருந்து ஒரு 12 இயர்ஸ்க்குள்ள அதான் நேஷனல்ஸ்க்கு எலிஜிபிலிட்டி இல்லாத ஏஜ் கேட்டகரியில் நடக்கிற டோர்னமெண்ட். அதில் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே கோல்டு, சில்வர், பிரான்ஸ் எடுத்த பிள்ளைங்க. அதை முன்னாடி சொன்ன மாதிரி தான் ட்ரைபாக்ஸ் அகாடமியில் நியூட்ரிஷன்லையும் மெடலிஸ்ட் பண்ணுறாங்க, ஸ்டேட் லெவல்லையும் பண்ணுறாங்க, நேஷனல் லெவல்லையும் பண்ணுறாங்க. இந்த 3 கேட்டகரியில் பண்ணுறோம். இதில் ரொம்ப ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நாங்கள் ஒரு 7 வருஷம் முடிச்சிருக்கிறோம். இந்த 7 வருஷத்தில் தமிழ்நாட்டில் நடந்த சென்னைக்குள்ளே நடக்கிற டோர்னமெண்ட் ஸ்டேட்டாக இருக்கட்டும் இல்லை டிஸ்ட்ரிக்ட் லெவலாக இருக்கட்டும் எதுவும் இருந்தாலும் ஓவரால் சாம்பியன்ஷிப் இதுவரை நாங்கள் ஒரு 20 சாம்பியன்ஷிப் எடுத்துருக்கிறோம். அந்தளவுக்கான ஒரு எஸ்டாரியாக பண்ணிருக்கிறோம். இன்னும் பெஸ்ட்டாக பண்ணுவோம். எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸுடைய சப்போர்ட்னால இதெல்லாம் நடக்குது, பேரண்ட்ஸுடைய சப்போர்ட்டும் நடக்குது. 2வது எங்களுக்கான அசோசியேஷனும் ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. அதில் ஒரு நல்ல நீட்டாக எல்லா வகையிலுமே பசங்க நல்லா ரெடி பண்ணி நேஷனல் லெவலில் போயிட்டு வரோம். அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நான் நன்றி சொல்கிற நேரத்துலங்க.